ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் தாரிகாஸ் vlog. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நமக்கு சளி இருமல் தொந்தரவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துகிட்ருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு மெனக்கெட்டு போகாமல் வீட்டிலையே எப்படி சரி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு என்னெல்லாம் பொருள் தேவைன்றதை நான் இப்போ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் கொத்தமல்லி விதை, அதாவது தனியான்னு சொல்லுவாங்க. அப்புறம் 1 ஸ்பூன் மிளகு அண்டு ஜீரகத்தை வந்து நான் தட்டி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு ஓமம், இது திப்பிலி, ஒரு 2 திப்பிலி மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை, ஒரு துண்டு இஞ்சி, இது வந்து ஓமவல்லி இலை ஒரு 4லேருந்து 5 வரைக்குமே எடுத்துக்கலாம். 2 வெத்தலை. இது எல்லாமே சளிக்கு வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது வேறு டிஷ்ஷஸ் பிடிக்கும் இல்லை ஏதாவது தேவைன்னா நீங்கள் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எடுத்து வச்சுருக்க தண்ணியை நான் அடுப்பில் வைக்கிறேன். இது ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பாதிக்கு பாதி குறையணும். ஸோ நமக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியாக வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போ இதில் என்னெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த பொருட்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா நான் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி, அதாவது தனியா, ஜீரகம், மிளகு, திப்பிலி, ஏலக்காய், ஓமம், இது எல்லாத்தையும் போடுறேன். இஞ்சி போடுறேன். துளசி இலை, ஓமவல்லி இலை கிள்ளி போட்டுக்கோங்க. வெத்தலை, இதையும் கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்ல கொதி வரணும், நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இந்த தண்ணியோட நார்மல் கலர் வந்து மாறி வரும். இதை நான் காட்டுறேன் உங்களுக்கு, வெயிட் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைக்கு கொடுத்தோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ஜாஸ்தி ஆகும். அடிக்கடி சளி தொந்தரவுலாம் வராமல் இருக்கும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது நல்லா கொதித்து நம்ம வச்ச தண்ணியை விட நல்லாவே குறைஞ்சிருக்குது. இதோட கலர் பாருங்கள் எப்படி மாறி நல்ல ப்ரௌன் கலரில் இருக்கும். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இருத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து டெய்லி ஒரு டம்ளர், அதாவது ஒரு 3 நாளைக்கு கண்டினியூஸாக குடித்தா எவ்வளோ சளி இருமல் இருந்தாலும் அந்தந்த 3 நாள்லேயே சரியாக போயிடும். பெரியவங்கன்னா தாராளமாக இந்த 1 டம்ளர் அளவுக்கு குடிக்கலாம். இதே சின்ன பசங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா 1/2 டம்ளர் அளவுக்கு கொடுக்கலாம். அதை விட ரொம்ப ஒரு 5 வயசு கீழே உள்ள பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா 2 சங்கு அளவுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் சரியாக போயிடும்.